எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி மிளகு ரசம் எப்படி வைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாங்க. அதுக்கு 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துருக்கேங்க. நல்லா எடுத்து இந்த மாதிரி 4ஆக கட் பண்ணி போட்டுங்க. 1 டம்ளர் தண்ணி விட்டு வேக வச்சுக்கோங்க. கொதிக்க வைக்க வேண்டியதில்லை. கொஞ்சமாக வெந்துச்சுன்னா போதுங்க. அப்புறம் ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி எடுத்து அதில் போட்டுருங்க. அது அப்படியே ஊறிடும். அப்புறம் ஆறுனதுக்கப்புறமா கரைச்சி எடுத்துக்கோங்க. வேணும்னா நீங்கள் தக்காளியில் வந்து அந்த தோல் மட்டும் எடுத்துகிட்டு ஸ்கின்னை மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே கூட போட்டுக்கலாம். இல்லை அதையும் கரைச்சி கூட எடுத்துக்கலாங்க. கரைச்சி எடுத்துட்டுங்க தேவையான தண்ணி ஊற்றி புளிப்புக்கு பார்த்துட்டு உப்பு போட்டுக்கோங்க. அப்புறமா ஒரு 1/2 டீஸ்பூன் சாம்பார் பொடிங்க, வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி இதுக்குள்ளே கலந்துக்கோங்க. 1 ஸ்பூன் மிளகு எடுத்துருக்கேங்க. ரொம்ப மிளகு போடாதீங்க, காரம் ரொம்ப ஜாஸ்தியாயிரும். 1/2 ஸ்பூன் சீரகம் எடுத்துகிட்டு தட்டிட்டுங்க. பூண்டு வந்து ஒரு 6 பல் போட்டிருக்கேங்க. இது நல்லா தட்டி எடுத்துகிட்டு இந்த ரசத்தை கூட கலந்துக்கோங்க. இந்த சீரக மிளகு பூண்டு வந்து அம்மியில் இருந்துச்சுன்னா நுணுக்கி போடுங்க, சூப்பராக இருக்கும். அப்புறமா தாளிச்சுக்கலாங்க. 1 ஸ்பூன் எண்ணெய் விட்டு, எண்ணெய் ரொம்ப காய விடாமல் விட்டுட்டுங்க பெருங்காயம் போட்டுக்கோங்க. அப்புறம் கடுகு போட்டு வெடித்ததுக்கப்புறமா வத்தல், வரமிளகா, சின்ன வெங்காயம் ஒரு 2 போட்டிருக்கேங்க. கருவேப்பிலை தலை போட்டு நல்லா வணக்கிட்டுங்க. நீங்கள் வீட்டில் அரைச்ச ரசப்பொடி இருக்குது இல்லைங்களா, அந்த ரசப்பொடி 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறமா இது நல்லா வணக்கிட்டுங்க. நீங்கள் வேணும்னா இந்த சீரக மிளகு பூண்டு தட்டி வச்சுருக்கீங்களா, அதை வந்து நீங்கள் எண்ணெயில் கூட வணக்கிக்கலாம். ஆனால் அது டேஸ்ட் வேறு மாதிரி இருக்குங்க. அதுக்கப்புறமா இந்த ரசம் கரைச்சி வச்சுருக்கிறத எடுத்து ஊற்றிடுங்க. பார்த்துட்டு உப்பு பார்த்துட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா நுரக்கட்டுச்சுன்னா போதுங்க. ரொம்ப கொதிக்கணும் விட்டுறாதீங்க, டேஸ்ட்டு நல்லாவே இருக்காது. அப்புறமா அவ்வளோதாங்க, மல்லித்தலை போட்டு இறக்கிடலாம். ரசம் ரெடிங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸ் கொடுங்க. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. தேங்க்யூ.